நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள். வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இந்தியா குடியரசுக் கட்சியின் தேசிய தலைவரும் முதல் சென்னை மாநகர மேயருமான தந்தை சிவராஜ் அவர்களின் 133வது பிறந்த நாளை முன்னிட்டு மின்ட் தங்கசாலையில் அமைந்துள்ள அவருடைய திருவுருவ சிலைக்கு அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் அன்பின் பொய்யாமொழியாகிய நானும் இந்திய குடியரசுக் கட்சி சத்தியார் பிரிவு தளபதி ராஜன் அவர்களும் மற்றும் தலைவர் ஆதித்தமிழன் அவர்களும் நிர்வாகிகளுடன் சென்று ஐயாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினோம். பின்பு அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது.